வணக்கம் மக்களே, இன்னைக்கு வில்லேஜ் தங்கச்சியில் கறிப்பலக்கை குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கறிப்பலக்கை எடுத்துருக்குறேங்க. இந்த தோலை பூரா நம்ம சுத்தம் பண்ணி அறுத்துக்கலாம். இங்கே பாருங்க, கறிப்பலக்காய் அரைச்சி நான் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்குறேங்க. இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாங்க. கடாய் வச்சுருக்குறேங்க. இப்போ ஆயில் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு கப் மல்லி எடுத்து வச்சுருக்குறேங்க, அதையும் சேர்த்துக்கிறேங்க. சீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்குறேன், அதையும் சேர்த்துக்கிறேங்க. குருமிளகா ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்குறேன், அதையும் சேர்த்துக்கிறேங்க. வரமிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்து வச்சுருக்குறேங்க, அதையும் சேர்த்துக்கிறேங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இது கூடயே ஒரு பட்டை சேர்த்துக்கிறேங்க. 3 கிராம்பு சேர்த்துக்கிறேங்க. ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேங்க. மசாலா நல்லா வதங்கிட்டுங்க. இது எடுத்து ஒரு தட்டத்தில் கொட்டிக்கலாங்க. அதே கடாய் வச்சுருக்கிறேங்க. இப்போ ஆயில் சேர்த்துக்கிறேங்க. பூண்டு ஒரு 5 பல் எடுத்து வச்சுருக்குறேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் தொளிச்சு ஒரு கப் நிறைய வச்சுருக்குறேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். 3 தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி பழம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிக்கிறேங்க. இப்போ நம்ம மசாலா அரைச்சிக்கலாங்க. இது கூட நான் அரை மூடி தேங்காய் எடுத்து அரிஞ்சு வச்சுருக்குறேங்க, அதையும் சேர்த்து அரைச்சிக்கிறேங்க. இங்கே பாருங்க, மசாலா அரைச்சி வச்சுருக்குறேங்க. இப்போ கடாய் வச்சுருக்குறேங்க. நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு போட்டுக்கிறேங்க. இப்போ கடுகு ஒரு இதுங்க, கருவேப்பிலை போட்டுக்கிறேங்க. ஒரு வரமிளகா எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேங்க. நம்ம அரைச்சி வச்ச மசாலாவும் சேர்த்துக்கலாங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நான் கல்லுப்பு எடுத்துருக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேங்க. இவன் தாங்க என்னோட ராமு. இங்கே ராம்குட்டி, அம்மா பாரு, இந்த தேங்காய் பாரு, தேங்காய் சாப்பிடு. இங்கே வருங்க, தேங்காய் கொடுக்குறேன், ராமு சாப்பிட்றான் பாருங்க. எல்லாம் பச்சை காய்கறி எல்லாமே சாப்பிடுவாங்க. ராமு இங்கே இருடா, அம்மா பாரு, தங்க போய் அம்மா பாரு, அம்மா பாரு, ராம்குட்டி தங்க மயில், அம்மா பாரு பாரு. அச்சோ, முன்னாடி வேணும். தேங்காய் வேணுமா உனக்கு? தேங்காய் வேணுமா? இங்கே குழம்பு கலக்கி வச்சுங்க. இப்போ நம்ம வந்து இந்த பலாக்காய் போட்டுடலாங்க. குழம்பு நல்லா வேட்டுங்க. இப்போ நான் மூடி வச்சிருங்க. பாருங்க, நல்லா குழம்பு கொதிக்கிடுங்க. காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. பாருங்க, நல்லா காய் வெந்துருச்சுங்க. அப்படியே குழம்புல பாருங்க எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருக்குதுங்க. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்க, மல்லித்தலை எடுத்து வச்சிருக்கோங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. இது மாதிரி நீங்களும் கறிப்பலக்காய் குழம்பு வச்சு பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுக்குங்க. நன்றி.